Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஓவரால் வியூ பார்த்துருங்க. எங்களோட கிச்சன் இப்படி தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்துட்டு இப்படி நீட்டாக கொஞ்சமான திங்ஸ் மட்டும்தான் மேலே யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருப்போம். ஏன்னா அப்போ தான் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நைட் டைம்லேயும் வந்து நம்ம ஆஃப்டர் டின்னர்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் கம்மியான திங்ஸ் வச்சா தான் நல்லது. ஸோ மற்றபடி திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த க்ராசரிஸ் எல்லாம் கபோர்டுக்குள்ளே நம்ம கண்டெய்னர்ஸில் வச்சுருப்போம். நான் இன்னும் ஃப்யூச்சர் வீடியோஸில் உங்களுக்கு காமிக்கிறப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் வந்து அடுப்புக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கல் உப்பு, தூள் உப்பு, நல்லெண்ணெய், சமைக்கிற எண்ணெய். ஸோ ஜென்ரலாகவே அடுப்புக்கு பக்கத்தில் தான் உப்பு வைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கு. இது வந்து ஸ்டீல் ப்ரெஸ்டீஜ் ஸ்டவ்வு, 2 பர்னர் ஸ்டவ்வு. பக்கத்தில் ஒரு கிளாஸில் வந்து நான் பீலரு, சிசர், நைஃப் எல்லாம் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் ஒரு சின்ன ட்ரேயில் கிளாஸஸ்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்பூன்ஸு, போக்ஸ் வைக்கிற ஒரு சின்ன பேஸ்கெட் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு நார்மல் பேஸ்கெட்டில் வந்து நான் நிறையா கரண்டி, அப்புறம் வத்தல் பொரிக்கிற கரண்டி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். எங்களது பார்த்திங்கன்னா ஃபுல் மாடுலர் கிச்சன் கிடையாது. அதனால நம்ம இந்த கரண்டி தட்டெல்லாம் வந்து மேலே தான் ஸ்டோர் பண்ண முடியும், வைக்க முடியும். அதுக்காக நான் மேலேயே வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது. மோஸ்ட்டாக நம்ம வந்து ரெண்டையும் ஷேர் பண்ணி தான் பண்ணுவோம். அடுப்புலேயும் பண்ணுவோம், இந்த இதுலேயும் பண்ணுவோம். அப்போ தான் சிலிண்டர் கொஞ்சம் சேவ் ஆகி நமக்கு லைஃப் வரும்ன்றதுக்காக. பக்கத்தில் வந்து பட்டர்ஃப்ளை டேபிள் டாப் கிரைண்டர் தான் யூஸ் பண்ணுறேன். நான் 5 இயர்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. பக்கத்தில் வெஜிடபிள் சாப்பர் இருக்குது. அப்புறம் பிளேட்ஸ் அடுக்கி வைக்கிற ரேக் இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன டப் வச்சுருக்கேன் பாத்திரம் போடுறதுக்காக. நான் வந்து சின்னதாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா பெருசாக வச்சேன்னு பார்த்திங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் அடைச்சிற மாதிரி ஆகிடும். சிங்க் வந்து இருக்குது. அது பக்கத்தில் அது க்ளீனிங் ஐட்டம்ஸ்லாம், அந்த ப்ரெஷ் எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். மேலே வந்து வாட்டர் ப்யூரிஃபையர் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மேலே கவுண்டர் டாப்பில் இவ்வளோ தான் வச்சுருக்கோம். கபோர்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம அசோஷன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறையா பாக்ஸில் வந்து நம்மளோட தேவையான பருப்பு, பல்கான புளி அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் உங்களுக்கு காமிப்பேன். இந்த கிச்சனில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்து 2 விண்டோஸ் இருக்குது ஆக்சுவலி. ஸோ அந்த விண்டோஸ் வழியாக பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல காத்தோட்டமும் வெளிச்சமும் வரும். இது ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால நல்ல ஒரு சூரிய வெளிச்சம் கூட காலையில் நேரத்தில் நமக்கு கிடைக்கும். ஸோ ஜெர்ம்ஸ் இந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. ஸோ அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்குது எங்களுக்கு. அதுபோக இது ஒரு கம்ப்ளீட் மாடுலர் கிச்சன் இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அதெல்லாம் சிம்னி இதெல்லாம் நமக்கு கிடையாது. ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் மட்டும் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம எப்போ குக் பண்ணும்போதும் எக்ஸாஸ்ட் ஃபேன் யூஸ் பண்ணுறது நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. தேங்க்ஸ்.